சம்மர் டேஸ்ல ஏசி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஊரா தேடி அலையணும் அப்படின்னு தேவையில்லை. அதே மாதிரி ஆன்லைன்ல வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்ல. நம்ம கிட்ட 5 ஸ்டார் ஏசி 1.5 டன் ஏசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 33,990. பிராண்ட் இருக்கு, மாடல் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. ஒரு பிராண்ட்லயும் ஒரு மாடல் 2 ஸ்டார் 3 ஸ்டார் 5 ஸ்டார் இன்வெர்டர், நான் இன்வெர்டர், வைஃபை மாடல், ஏஐ டெக்னாலஜி, இந்த மாதிரி ஒரு பிராண்ட்ல ஒரு மாடல்ஸ். ஒட்டுமொத்த மாடலுமே உங்கள்கிட்ட அவைலபிள். இன்வெர்டர் வாங்கலாமா, நான் இன்வெர்டர் வாங்கலாமா? ஏசியை யூஸ் பண்ணது இல்லை, நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏசி வாங்குறேன். ரிவர் பக்கத்துல இருக்கேன், எனக்கு அடிக்கடிக்கு ஏசி ஃபால்ட் ஆகுதுன்னா எல்லாருக்குமே தி பெஸ்ட் ஏசில இருந்து டிசியா கன்வெர்ட் ஆகும், டிசில இருந்து ஏசி கன்வெர்ட் ஆகும். இது பேர் தான் இன்வெர்டர். நீங்க ஃபில்டர்ஸும் கிளீன் பண்ணல, சரியா மெயின்டைன் பண்ணலன்னா அது எப்படி சென்ஸ் பண்ணும்? உங்க ரூமோட டெம்பரேச்சர் எப்படி ரிட்டர்ன்ல சென்ஸ் பண்ணும்? கடையில் வந்து நானும் போயிட்டு ஏசி வந்து என்கொயரி பண்ணேன். சோ அந்த கடையில வாங்காம நம்ம ஏன் வந்து எம்எம் என்டர்பிரைசஸ்ல வந்து வாங்கணும்? உங்களோட வீட்டுக்கு என்ன தேவை? நான் வந்து ஒரு பாக்ஸ் செல்லர் கிடையாது, நம்ம வந்து பேசிக்கா ஏசி மெக்கானிக். வீட்டுக்கு பட்ஜெட்டுக்கோ எது கொடுத்தா நல்லதுன்னு எங்களுக்கு நல்லா. எம்எம் என்டர்பிரைசஸ்ல ஒரு 1 டன் ஏசி வாங்குறாங்க அப்படின்னா 26,990.